ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு அருமையான க்ரீன் சூப்பு பார்க்கலாம். கருவேப்பில் 4, முருங்கைக்கீரை இலை, இது முசுமுசுக்க, இது தூதுவளை இலை, இது மணத்தக்காளி கீரை, இது கற்பூரவள்ளி, இது துளசி, இது கொஞ்சம் கடுகு கீரை. இதோட பூண்டு கொஞ்சம் ஒரு 10 பல் தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் நசுக்கி வைக்கிறேன். அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, இதையும் நசுக்கி வச்சுக்கலாம். அப்புறம் தக்காளி ஒரு தக்காளி சின்ன மீடியம் சைஸு, இதெல்லாம் தட்டி வச்சுக்கலாம். இப்போ அந்த இலைங்கள்லாம் க்ரீன் லீஃப் எல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை போட்டுடுறேன். இது கூடவே நம்ம நசுக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆரம்ப காலத்தில் இந்த ஸ்னீசிங் மாதிரி இல்லை இருமல் லைட்டாக தொண்டை வலிக்கும் போது இது போட்டு கொடுத்தோன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் சளி பிடிக்காமல் உடனே சரியாயிடும். இதோட ஜீரகம், மஞ்சள், பெப்பர், இது கிட்ஸுக்கு போடணும்னு சொன்னால் ஹோலாக இதோடு சேர்த்து ஒரு 10 பெப்பரை முழுசாகவே இப்படி போட்டு வேக வச்சிடலாம். இல்லை நம்ம கடைசியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிக்கிறதுக்கு முன்னாடி பெப்பர் பவுடர் போடலாம். நான் இப்போ முழுசாகவே இதோட வேக போட்டுடுறேன். மஞ்சள் தூள், இட்ஸ் எ குட் ஆன்டிபயோட்டிக். ஜீரகமும் ஆட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இது நல்லா பாயில் ஆகி பாதியாக கம்மியாகிறது வரைக்கும், இப்போ ஒரு 2 டம்ளர் வச்சிங்கன்னா 1 டம்ளர் வர்றது வரைக்கும் பாயில் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ நல்லா கொதிச்சிருச்சு, பாதியாக வற்றிடுச்சு. இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்படி இருக்கும், நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் நான் இதில் முழுசாகவே போட்டுட்டேன், இல்லைன்னா பெப்பர் பவுடராக போட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் குடித்தோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சளி டைமில், காய்ச்சல் டைமில் இது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.